ஞான கீதங்கள். சங்கீதம் 14. ஆண்டவரே, உம் இல்லத்தில் தங்கி வாழ்வோர் யார்? உமது திருமலையில் குடியிருப்பவர் யார்? மாசற்ற வாழ்க்கை நடத்துபவன், நீதி நியாயத்தை கடைபிடிப்பவன், இதயத்தில் நேரியவை நினைப்பவன், நாவால் எப்பழிச்சொல்லும் கூறாதவன், அயலானுக்கு தீமை செய்யாதவன், பிறரை பழித்து உரைக்காதவன், தீயோரை இழிவாக கருதுபவன், ஆண்டவருக்கு அஞ்சுவோரை உயர்வாக மதிப்பவன், தனக்கு துன்பம் வந்தாலும் தந்த வாக்குறுதியை மீறாதவன், தன் பணத்தை வட்டிக்கு கொடுக்காதவன், மாசற்றவர்களுக்கு எதிராக கைகூலி வாங்காதவன், இங்கனம் நடப்பவன் என்றென்றும் நிலைத்திடுவான். ஆமென்.